இப்பொழுது போகர் 7000 சப்தகாண்டம் 3வது பாடல் பார்ப்போம். பண்பான வைத்தியமும் வாதமார்க்கம் பரிதான ஜகஜால குளிகை மார்க்கம் நண்பான சித்தர்களின் மறைவு மார்க்கம் நலமான ராஜாக்கள் இருந்த மார்க்கம் திண்பான தேவர்தம் கடந்த மார்க்கம் திறமான மனோவேகம் சொல்லும் மார்க்கம் தன்பான சாஸ்திரங்கள் தொகுப்பு மார்க்கம் தயவான மூலிகையுட இரகசியங்கனே. இதற்கான விளக்கத்தை இப்போ நம்ம பார்ப்போம். மகத்தான மருத்துவம் ரசவாதம் மாய வித்தைகள் சித்தர்கள் மறைத்த வழிமுறைகள் பண்டைய அரசர்கள் பற்றியும் தேவர்கள் பற்றியும் மனதாற்றல் சொல்லும் வழிமுறையும் பண்டைய நூல்கள் பற்றியும் மூலிகையின் சிறப்புகளையும் பாடியுள்ளேன் என்று இந்த பாடலுக்கான விளக்கத்தை கூறுகிறேன். நாளை வேறு ஒரு நூலை பார்ப்போம்.